கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்ளுகிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 2 அதிகாரம் 10 அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மகிழ்ச்சியை தருவது எது என்பதே. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று சாஸ்திரிகள் எருசலேமின் அரண்மனையில்தான் கிறிஸ்து பிறந்திருப்பார் என்று அவரை தேடி வந்தார்கள். ஏரோது ராஜாவின் அரண்மனையில் எந்த ஒரு குழந்தையும் பிறக்கவில்லை என்பதால் அங்கே மேசியா இல்லை என்பதை அறிந்து கொண்டார்கள். எருசலேமை விட்டு புறப்படும் போது மறுபடியும் கிழக்கிலே அவர்கள் கண்ட நட்சத்திரத்தை அவர்கள் கண்டபோது மிகவும் ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். மறுபடியும் நட்சத்திரத்தை பார்த்ததால் உண்டான சந்தோஷம், தாங்கள் புறப்பட்டு வந்த நோக்கம் நிறைவேறுகிறது என்ற சந்தோஷம், இதனால் அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். பிரியமானவர்களே, நம்மை சந்தோஷப்படுத்த கூடியவைகள் எவைகள்? நம்முடைய சூழ்நிலைகளினால் உண்டாகும் சந்தோஷமா? நாம் பார்க்கிற இந்த உலகத்தின் சந்தோஷங்கள் தற்காலிகமானவைகள். ஆனால் இரட்சகர் இயேசுவை அறிந்து கொண்டது, அவருடைய வார்த்தைகள் மட்டுமே மெய்யான சந்தோஷத்தை நமக்கு தருகிறதாயிருக்கிறது. இந்த சந்தோஷத்தை நம்மிடத்தில் இருந்து ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது. இந்த பண்டிகையின் கொண்டாட்டத்தில் உணவு, உடை இவைகளினால் அல்ல, பண்டிகையின் நாயகனான இயேசுவே நமக்கு மெய்யான சந்தோஷத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ரட்சிப்பினால்தான் மெய்யான சமாதானம், சந்தோஷம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல உலகத்தில் உள்ள அனைவரும் ரட்சிக்கப்படும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.